வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Mahindra 411XC+ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 44 ஹெச்பிங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டியரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்குன்னு பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக்கோட கொடுத்துருக்காங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 90% இருக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 85% இருக்குங்க. டிராக்டரோட சேர்ந்து என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வருதுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் வருதுங்க, ஊக்கு வருதுங்க, பம்பர் வருதுங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். டிராக்டரில் புக்கு, இன்சூரன்ஸு, டாக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6,35,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பரு சேனல் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த டிராக்டரை வாங்கி தரோம்.